Hello Nunba, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல VIVO X100 Pro குளோபல்ல அபிஷியல் லான்ச் பண்ணிட்டாங்க. ஒரு 58,000 ரூபாய்க்கு 3 பேஸ் வேரியன்ட், ஒரு கர்வ்டு டிஸ்பிளே, புது ப்ராசஸர் MediaTek Dimensity 9300, ஒரு 400 மார்க்கெட்டை கூட 3.23 GHz கிளாக் ஸ்பீட் பண்ணி ஒரு 8 கோர் ஆட்டோ கோர் ப்ராசஸர் அண்ட் ஸ்டன்னிங்கான சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் ஃபீல்டோட இன்னைக்கு VIVO X100 Pro அபிஷியல் லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் 2024ல ஸ்டார்டிங்ல நிறைய பிளாக்ஷிப் போனோட தான் இன்னைக்கு வரப்போகுது. சோ அந்த வரிசையில பார்க்கும்போது Xiaomi 14 Pro ஆகட்டும், iQ 12 Pro ஆகட்டும், இந்த VIVO X100 Pro ஆகட்டும், இல்லைன்னா Realme GT5 Pro ஆகட்டும், இது மாதிரி எல்லா பிளாக்ஷிப் போனுமே 2024 ஸ்டார்டிங்ல நிறைய ஸ்மார்ட் போன்ஸ் வரப்போகுது. அதுலயுமே லேட்டஸ்டான ஸ்னாப் டிராகன் ப்ராசஸரோட தான் வரப்போகுது. அண்ட் 3 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்ட் அண்ட் பிளாக்ஷிப்பான கேமரா அரேஞ்ச்மெண்டோடையும் வரப்போகுதுன்னே சொல்லிக்கலாம். சோ இன்னைக்கு VIVO X100 Pro குளோபல் அபிஷியல் லான்ச் பண்ணிட்டாங்க ஒரு 58,000 ரூபாய்க்கு. இந்த மொபைல்ல பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. குளோபல்ல இப்போதைக்கு லான்ச் பண்ணிருக்கனால குளோபலோட ரிவ்யூஸ் எல்லாம் எப்படி இருக்கு, சோ இந்த போன்ல என்ன பாசிட்டிவ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, என்ன நெகட்டிவ் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோல நம்ம டீடைலா டிஸ்கஸ் பண்ணுவோம். சோ இந்தியன் ரிவ்யூ யூனிட் வந்தோடனே நம்ம சேனல்ல டெடிகேட்டடா நம்ம ஒரு வீடியோ ரெடி பண்ணுவோம். சோ இப்ப VIVO X100 Pro குளோபல்ல என்ன சொல்லியிருக்காங்க இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். சோ இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் VIVO X100 Pro பாக்ஸ். ஒரு பிளாக் கலர் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. முன்னாடி X100 Pro எழுதிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி நம்ம கையில மொபைல் அண்ட் தட் உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கேஸ் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அண்ட் தட் உங்களுக்கு 120 வாட் சார்ஜர், டைப் சி கேபிள், யூசர் கேரண்டி, வாரண்டி புக்ஸ், ஃபைனலா சிம் டூல் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ஸோ பாக்ஸ்குள்ள அவ்வளவுதான். இந்த மொபைலோட ரிவ்யூ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடா இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், எல்லார் வீட்லயுமே இனிக்குள்ள சூழ்நிலைக்கு எல்லாருமே யூபிஎஸ் போட்டிருக்கோம். ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி பாத்துட்டீங்கன்னா பயங்கரமான ஷட் டவுன் போயிட்டு இருந்துச்சு. சோ அன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அன்னைக்கு இருந்து யூபிஎஸ் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாயிருச்சு. ஒரு வீடா இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், யார் புதுசா கன்சிடர் பண்ணாலும் ஒரு யூபிஎஸ்க்கு ஒரு இடத்த வைங்கயா அப்படின்னு மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு இன்னைக்கு சர்க்கம்ஃபரன்ஸ் உருவாயிருச்சுன்னே சொல்லலாம். சோ இன்னைக்கு ஒரு இன்வெர்டர் பேட்டரி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா சோ இன்னைக்கு மார்க்கெட்ல ஏகப்பட்ட பிராண்ட்ஸ், ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனா நம்மளை பொறுத்தளவு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும். சோ அதே மாதிரிதான் இவங்க இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆல் ஓவர் தேனி டிஸ்ட்ரிக்ட ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக்கோட இன்னைக்கு யூபிஎஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். அண்ட் தட் உங்க போஸ்டர்லயும் காட்டுறேன். சோ இவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சூப்பரான சேஃப்டியான இன்வெர்டர் அண்ட் பேட்டரிஸை குறைஞ்ச விலையில் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சோ இதே மாதிரி உங்களோட பிசினஸ் அது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுக்குறேன். நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க, நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. VIVO X100 Pro இதுல பாத்தீங்கன்னா ஒரு 3 பேஸ் வேரியன்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. அண்ட் தட் உங்களுக்கு பேஸ் வேரியன்ட் ஒரு 58,000 ரூபாய்க்கு குளோபல்ல லான்ச் பண்ணிருக்காங்க. இந்தியன் பார்க்கும்போது கண்டிப்பா 58,000 ரூபாய்க்கு வரது வாய்ப்பே கிடையாது. சோ என்னோட திங்கிங் பார்க்கும்போது கண்டிப்பா இதோட பிரைசிங் ஒரு 60,000 இருந்து ஒரு 65,000 ரூபாய்க்குள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னே சொல்லலாம். அது போக இதோட டிசைன் ஃபேக்டர் பார்க்கும்போது பின்னாடி உங்களுக்கு 3 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்ட் ஒரு சர்க்கிள்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. வித் கிளாஸ் பாடி பில்ட் ஃப்ரேம் அலுமினியம் பில்ட் பண்ணிருக்காங்க. முன்னாடி டிஸ்பிளேக்கு எந்த ஒரு ப்ரொடக்ஷனும் இவங்க மென்ஷன் பண்ணவே இல்ல. இங்க ரிங்ஸ்குள்ள 3 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி போன் இந்த ரிங்ஸே கவர் ஆயிருது. சோ அது மாதிரி ஒரு பெரிய மேசிவான ஒரு ரிங்ஸ்குள்ள ஒரு 3 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்டோட கொண்டு வந்திருக்காங்க. இதோட டிசைன் ஃபேக்டர் பொறுத்தளவு இதை பார்க்கும் போது நிஜமாவே ஒரு சூப்பரான பிரீமியமான டிசைன் ஃபேக்டர் இருக்கு. கையில யூஸ் பண்றதுக்குமே நல்லா கன்வீனியன்டா இருக்கு. அது போக நல்ல ஒரு பிரீமியமான ஒரு குவாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க. இதோட டிசைன் ஃபேக்டர் பொறுத்தளவு VIVO X100 Pro டிசைனை பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளே பார்ப்போம். இங்க டிஸ்பிளே பார்க்கும்போது 6.78 இன்ச் ஒரு AMOLED LTPO 1 பில்லியன் கலர் 120 ஸ்டஃபர் ஸ்டேட் 3000 நிட்ஸ் பிரைட்னஸ் கோர்வஸ்கி பிளஸ் ஒரு கர்வ்டு டிஸ்பிளே சென்ட்ரல் ஒரு சின்ன பஞ்ச் கலர் கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த டிஸ்பிளே சூப்பராவே இருக்கு. இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லாவே விசிபிளா இருக்கு. அது மட்டும் கிடையாது, கலர் ரீப்ரொடக்ஷன் சூப்பராவே இருக்கு. கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சேச்சுரேஷன்ஸ் ஓவரால் குட். நல்ல ஒரு குவாலிட்டியான டிஸ்பிளே நோட்டம் VIVO X100 Proல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைலோட சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸ் பார்ப்போம். இதோட வெயிட் ஒரு 221 கிராம், திக்னஸ் 8.9 mm திக்னஸ். அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 14 Fun Touch OS 14 அதுக்கு மேல கொண்டு வந்திருக்காங்க. LPDDR5XM UFS 4.0 சப்போர்ட், ஸ்டுடியோ ஸ்பீக்கர் வித் ஹை ரேஸ்ட் ஆடியோ சர்டிபிகேட், Wi-Fi 6 and 7க்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு OTG அப்டேட்டோட இங்க 7க்கு அப்டேட் வரும்னு சொல்லியிருக்காங்க Wi-Fi சைட்ல. Bluetooth 5.4 and NFC சப்போர்ட், IR blaster, IP68 ரேட்டிங், அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார். இது மாதிரி ஒரு சூப்பரான சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் ஃபீல்ட்ல VIVO X100 Proல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த மொபைலோட பேட்டரி பார்ப்போம். பேட்டரி பார்க்கும்போது 5260 ஆம்ஸ் பேட்டரி, சார்ஜ் பண்றதுக்கு 100 வாட் சார்ஜரோட இங்க கொண்டு வந்திருக்காங்க. 50 வாட்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இங்க கொண்டு வந்திருக்காங்க. இங்க ரிவ்யூ பார்க்கும்போது இங்க 1 டே வரைக்கும் நல்ல பேட்டரி பேக்கப் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு குளோபல் யூனிட் யூஸ் பண்றவங்க சொல்லியிருக்காங்க. சோ நிஜமாவே ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு பேட்டரி பேக்கப் கண்டிப்பா இந்த போன்ல இருக்கும்னே நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த மொபைலோட கேமரா செக்மெண்ட் பார்ப்போம். இங்க பிரைமரி சென்சார் பார்க்கும்போது 50 MP வித் OIS 1.8 அபர்ச்சர்ல கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஒரு 50 MP OIS டெலோஃபோக்கஸ்
அடுத்து உங்களுக்கு 50 MP அல்ட்ரா வைட் சென்சார், நீங்க ஹையஸ்டா 8K 30 frames per second அண்ட் 4K சினிமேட்ரிக் மோட்ல வீடியோ எடுக்கிற ஆப்ஷன்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல 32 MP செல்ஃபி கேமரா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ கேமரா ஷாட்ஸ் எல்லாமே சூப்பராவே இருக்கு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த வட்டம் பிரைமரி சென்சார் ஒரு சோனி சென்சார் 989 சென்சார் கொண்டு வந்திருக்காங்க. அது போக மீதி இருக்க 2 சென்சாருமே சாம்சங் சென்சார் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. செல்ஃபி கேமரா சாம்சங் சென்சார் தான். சோ இதோட அவுட்புட் தாறுமாறா இருக்குன்னே சொல்லலாம். கேமரா குவாலிட்டியா இருக்கட்டும், சோ அவுட்புட் ரேஞ்சா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராவே இருக்கு. நல்லாவே இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த VIVO X100 Pro மொபைலை பொறுத்தளவு ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு கேமரா அரேஞ்ச்மெண்டோட அண்ட் ஸ்டன்னிங்கான ஒரு அவுட்புட்டோட இந்த VIVO X100 Pro கேமரா செக்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் ஃபைனல் இங்க பார்க்க போறது ப்ராசஸர். இன்னொரு மீடியாடெக் டிமென்சிட்டில இந்த வருஷத்துக்கு 2024 பிளாக்ஷிப் ப்ராசஸரோட உங்களுக்கு 9300 ப்ராசஸர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு 4nm ஆர்க்கிடெக்டோட 3.25 GHz கிளாக் ஸ்பீட் பண்ணி ஒரு 8 கோர் ஆட்டோ கோர் ப்ராசஸரோட இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த VIVO X100 Pro மொபைல் பொறுத்தளவு ஒரு சூப்பரான பிளாக்ஷிப்பான ப்ராசஸர்னே சொல்லிக்கலாம். சோ ஸ்னாப்டிராகன் 8 Gen 3 எப்படி இருக்குமோ அதே காட்டிலும் இங்க நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணிருக்காங்க இந்த ப்ராசஸர் 9300 ப்ராசஸர். ஆனா இந்த 9300 வச்சு எத்தனை மொபைல் வரும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த 9200 வச்சு ஒரே ஒரு மொபைலோ 2-3 மொபைல் தான் வந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய பிராண்ட்ஸ் நிறைய போன்ஸ்ல இந்த ப்ராசஸர் வச்சு வரலன்னே சொல்லிக்கலாம். இந்த 9300 இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த VIVO X100 Proல தான் இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. நிஜமே நல்லா ஆப்டிமைஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கேமிங் பெர்ஃபார்மன்ஸ், மல்டி டாஸ்கிங் அண்ட் ஆப்டாப் ஜம்ப் பண்றதாகட்டும் எல்லா எடிட்டிங் ஒர்க்ஸ்க்குமே ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான சிப்செட் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த ப்ராசஸர் பொறுத்தளவு சோ ஒரு சூப்பரான பிளாக்ஷிப் ப்ராசஸரோட இந்த VIVO X100 Pro கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். சோ ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ், இந்த VIVO X100 Pro என்னைய பொறுத்தளவு ஒரு 58,000 ரூபாய்க்கு குளோபல் லான்ச் பண்ணிருக்காங்க. இந்தியன் ரீஜன்ல எவ்வளவு வரப்போகுதுன்னு தெரியாது. பட் ஆனா இந்த VIVO X100 Pro சோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இல்ல இன்க்ளூட் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா டிஸ்பிளேவா இருக்கட்டும், சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்ஸ் ஆகட்டும், இங்கோட பேட்டரியோட MH ஆகட்டும், ஏன்னா 5200 mAh பேட்டரி ஒரு பிளாக்ஷிப் போன்ல பாக்குறது ஃபர்ஸ்ட் டைம் இந்த போனா தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு 100 வாட் சார்ஜர், நல்ல ஒரு கேமரா அரேஞ்ச்மெண்ட், சோனி சென்சாரோட, அது போக நல்ல ஒரு மீடியாடெக் டிமென்சிட்டி ப்ராசஸர் 9300 எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ சாஃப்ட்வேர் சைடுக்கு என்னென்ன வேணும், அது போக டிஸ்பிளேக்கு எப்படி இருக்கணும், பேட்டரியோட பேக்கப் எப்படி இருக்கணும், கேமரா எல்லாம் எப்படி அவுட்புட் வரணும், ப்ராசஸர் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது மாதிரி எல்லா விஷயத்திலும் பார்த்து செதுக்கி இருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த VIVO X100 Pro மொபைலை பொறுத்தளவு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைலை பத்தி என்னென்ன ஸ்பெசிபிகேஷன்ஸ் எப்படிலாம் இருக்குன்னு இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணிருக்கேன். சோ இந்தியால லான்ச் ஆனோன்னே இதுக்குன்னு டெடிகேட்டா நம்ம ஒரு வீடியோ ரெடி பண்ணுவோம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட அவ்வளவுதான். இதுல எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பயும் போல கமெண்ட்ஸ் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.